மேக்ஸி கிரைண்ட் 2 லிட்டர் வெட் கிரைண்டர் மெரூன் கலர். இது ஒரு டைனமிக் வெட் கிரைண்டர் ஆகும். இந்த சிறந்த வெட் கிரைண்டர் மாவு அரைக்கவும் தேங்காய் துருவவும் உங்களுக்கு உதவுகிறது. உங்களுக்கு பிடித்த தோசையை செய்யவும் உதவுகிறது. இந்த வெட் கிரைண்டர் சில நிமிடங்களிலே தேங்காயை துருவி உங்களுக்கு உதவுகிறது. இந்த வெட் கிரைண்டர் 2 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டுள்ளது. இதன் மூலம் சில நிமிடங்களிலேயே உங்கள் மாவை அரைக்கலாம். இது உடைக்க முடியாத பாலிகார்பனேட் மூடியுடன் வருகிறது. இந்த 2 லிட்டர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம் உங்கள் உணவுப் பொருட்களை அரைக்க உதவுகிறது. எல்லாவற்றையும் அரைக்கக்கூடிய தரமான மோட்டாரை கொண்டுள்ளது. 2 திறனுள்ள நீடித்து உழைக்கக்கூடிய அரைக்கும் கற்களையும் கொண்டுள்ளது. இது குறைந்த வெப்பத்தை உருவாக்குகிறது. சிறப்பாக மாவு அரைக்க உதவுகிறது. மேலும் இந்த வெட் கிரைண்டரை எளிதாக சுத்தம் செய்யலாம். திறம்பட அரைப்பதற்கு 1 கப் தண்ணீர் சேர்த்து கிரைண்டரை ஆன் செய்யவும். பின்பு அரைக்க வேண்டிய உணவுப் பொருட்களை போடவும். பின்பு சரியான பதத்திற்கு வரும் வரை தண்ணீரை சேர்க்கவும். இந்த வெட் கிரைண்டர் உங்களுக்கு வேண்டிய மாவை பிசைந்து தர மாவு பிசையும் கருவியுடன் வருகிறது. தேங்காய் துருவல் உங்களுக்கு பிடிக்குமா? இந்த வெட் கிரைண்டர் உங்கள் தேங்காயை துருவ உதவுகிறது. அருமையான தேங்காய் சட்னியுடன் உங்கள் தோசையை சாப்பிடுங்கள். 150 வாட்ஸ் பவர் கொண்டது. அரைப்பதற்கான குறிப்பு: இந்த சிங்கர் 2 லிட்டர் வெட் கிரைண்டரில் அதிக லோடு போடாமல் சிறிது சிறிதாக அரைக்க வேண்டும். புகழ்பெற்ற தையல் இயந்திரம் உற்பத்தி நிறுவனமான சிங்கர் தயாரித்த இந்த வெட் கிரைண்டர் இந்தியாவில் உள்ள சிறந்த வெட் கிரைண்டர் ஆகும். சிங்கர் வீட்டு உபயோகப் பொருட்களையும் தயாரிக்கிறது. இப்போ இந்த சிங்கர் வெட் கிரைண்டரின் நன்மை தீமை பற்றி பார்ப்போம். நல்ல விஷயங்கள் என்னென்னா, சிறிய அளவு வேலைகளை கையாள முடியும், பயன்படுத்த எளிதானது, திறன்மிக்கது மற்றும் வேகமாக அரைக்கக்கூடியது. தீமை என்னென்னா, பாடி மெட்டீரியல் அவ்வளவு வலுவாக இல்லை.